இன்னைக்கு வந்து டே 3. அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சபா பார்க்க வந்துட்டோம். கினாபாலுவோட குனோங் ஃபர்ஸ்ட் கிளிப்ஸ் காட்ட போகிறேன் பாருங்க கைஸ். வழுக்கும் நினைக்கிறேன் பாருங்க கைஸ், நம்ம வந்துட்டோம். மார்னிங் காய்ஸ், இன்னைக்கு வந்து டே 3. நம்ம அப்பா அம்மா பின்னா நிற்கிறாங்க. Selamat pagi abang Mat. Selamat pagi. Dah ready ya? Dah. Ready dah mat tadi dah ready dah. Macam mana feeling abang hari ni? Ini ya, ini feeling tak ada benda lain nak start nak mendaki lah. Makan tu mendaki. ஸோ இன்றைக்கி 9 மணிக்கு வந்து நம்ம ஹைக் பண்ணுவோம். பாருங்க, சரியான பனிமூட்டமாக இருக்குது. எனக்கு ராத்திரிலாம் சரியான மழை போல். எல்லோரும் ரெடி ஆகிட்டுருக்காங்க. பேக்கெலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஸ்மால் பேக் தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா அட்வைசபிள், ரொம்ப ஹெவி வெயிட்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம அதெல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கோம். சில ஜாமான் வந்து இந்த லாட்ஜ்லேயே வந்து விட்டுறலான்றாங்க. ஸோ ஆனால் விட்றதுக்கு வந்து காசு கட்டணும், 10 ringgit கட்டணும். அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதோட 7 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட். 7 மணி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோன்னே அப்புறம் வேன் வரோம். சபாக் பார்க் போயிட்டு டேக்லாம் எடுத்துகிட்டு 9 மணிக்கிட்ட திம்போன் கேட் கிட்டே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி பஸ் யார பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதான் கீழே மேலே எப்படி இருக்குன்னு தெரில. எல்லாம் பசியாடுறாங்க. பசியாருவோம். நான் பசியார காலை பசியார வந்துட்டோம். டீம்லாம் நிற்கிறாங்க. இதுதான் சபா பார்க்கு. இதுதான் வந்து கவுண்டர் ரெஜிஸ்ட்ரேஷனா இதுதான் வேணுமா. இது வந்து சென்ச்சுரி. அவ்வளோதான். இதுக்கு மேலே தான் வந்து மியூசியம்லாம் இருக்குன்றாங்க இதுக்கு மேலே. ஸோ இதோட போய்ட்டு ஃபோட்டோ கூட்டிகிட்டு வருவாங்க. அப்புறம் பேக்கில் எவ்வளோ எத்தனை கேஜி எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளை திம்போன் கேட் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதான் நம்ம இப்படி தான் ஏற போகிறோம். நான் பாருங்கள் எவ்வளோ ஜாமான் இருக்குன்னு. கையில் வேறு ரோப்பு சாப்பிட்டுக்கிட்டே போ. Okey, cepat sekali lagi. Sekejap. Nama tu tutup tak nampak. Iya. Kita pergi mana? Gunung Kota Kinabalu. Kita ஒரு first glimpse of Kinabalu ஓட குனோங் first glimpse காட்ட போகிறேன். பாருங்க. பாருங்க. அதான் கேமராவில் பார்க்க சின்னதாக இருக்கலாம், ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்க டைனோசர் படுத்து கிடக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் போவோம். நம்ம கிட்ட தெரியும், கிட்ட போகும்போது நம்ம போவோம். Gunung Kinabalu. பஸ் ஏறி திம்போன் கேட் போக போகிறோம். ஓகே, naik. Gula, excited. Hari ni kita on the way ke Timpohan Gate. Okay. Jumpa dekat atas. Ni kakak Susan. Hai. Guide kita. Ada lagi satu guide, Abang Alex. Okay, jom. Hello. Hai. Ni Abang Alex, guide kita, porter kita. Ya. Kita pergi shopping dulu. பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து திம்போன் கேட் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் எல்லாருக்கிட்டையும் போயிட்டுருக்கோம். எல்லோரும் நிறைய பேர் இருக்காங்க. திம்போன் கேட் போயிட்டு அப்புறம் அங்கே இன்னும் திம்போன் கேட்டுக்கிட்டே விராய் இருக்குன்றாங்க. அங்கே ஒரு பிட் ஸ்டாப் போட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். போவோம். இப்போ
திம்பான் கேட் போயிட்டோன்னே உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். வந்து விட்டுட்டு போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திம்பஹான் கேட் மின்னுக்கு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு போகணும். திம்பஹான் கேட் உள்ளுக்கு போனால் தான் நம்ம போய் ஸ்டார்ட் ஹைக் பண்ண முடியும். மாமா ஓகே steady. Steady ya. Steady semua steady. திம்பஹான் கேட் கிட்ட வந்துட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா திம்பஹான் கேட்னு எழுதியிருக்கு. அங்கெல்லாம் வந்துடுச்சு. ஸோ இங்கே வந்து நம்ம கைட் வந்து ப்ரீஃபிங் கொடுப்பாங்க. நம்ம ப்ரீஃபிங் கேட்கணும். நம்ம கைட்லாம் அங்கே தான் இருக்காங்க. நம்ம டீம்லாம் இங்கே தான் இருக்குது. திம்பஹான் கேட் முடிஞ்சோடனே ஹைக்கிங் ஸ்டார்ட் ஆயிரும். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. கண்டிப்பாக ஏறிடும், நம்பிக்கை இருக்குது, ஏறிடும். Oke, selamat pagi semua. Selamat datang. Ada yang pernah naik sebelumnya? Belum, tak pernah. Oke, semua first time. First time. Ini biasa naik. Oke, walaupun saya Alex, kami akan jadi guide kamu untuk hari ini dan esok. Dan untuk saya akan cakap untuk hari ini saja ya. Esok tuh biar esok. Oke. Perjalanan kita untuk hari ini ada 6 km dan ada 7 buah pondok. Tapi pondok ini dia bukan penentu 1 km ya. Dia punya jarak tidak sama. Ada yang ngam-ngam 1 km, ada yang 400, 700. So itu bukan penentu kita sudah sampai. Kita start Pondok இப்போ வந்து நம்ம கைட் வந்து சொல்லிட்டாங்க பேர் டிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹைக் பண்ணலான்னு. இப்போ தான் திம்பஹான் கேட்டில் நம்ம வீடியோ எடுத்தோம். இதோட நம்ம ஹைக் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்குள்ள காஸ்ட் வந்து 6 km. திம்பஹான் கேட்லேருந்து லபாரத்தா வரைக்கும் 6 km. அதுக்கப்புறம் நம்ம அங்கேயே ஸ்டே பண்ணுவோம். அப்புறம் தான் இந்த செகண்ட் டே ஜேர்னி இருக்குது. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் 6 km போகணும். இந்த 6 km வந்து ரஷ் பண்ண வேணாம், ஸ்லோவாக வாங்க. ஏன்னா யூ நாட் கோயிங் டு ஃபைட் வித் த டிஸ்டன்ஸ், யூ ஆர் கோயிங் டு ஃபைட் வித் த எலவேஷன். ஸோ அதுதான் வந்து முக்கியத்துவமாக நம்ம கைட் சொல்லியிருக்காங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். புந்துட்டோம் திம்பஹான் கேட்குள்ளே நடந்து போயிட்டுருக்காங்க. கடவுளெலாம் கும்பிட்டு ஆரம்பிப்போம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திருப்படியும் வந்துடணும். சமிட் போயிட்டு தொட்டுட்டு நல்லா ஹைக் பண்ணிட்டு வந்துடணும். இதுதான் எய்ம். ரொம்ப ரஷ்ஷிங் பண்ணக்கூடாது, கணக்காக ஸ்லோவாக போயிட்டு வந்துடணும். ஓகே, சமிட் போகிறோம். வாட்டர்ஃபால் போவோம் வாங்க. ஓ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், மேலே வரைக்கும் போகுது. உய் இச்சேன் ரொம்ப வலு இருக்குது. ஏறுது, அழகாக இருக்குல்ல அந்த வாட்டர்ஃபால் இங்கே இருக்குது. அப்படியே வாங்கி தான் நம்ம அங்குட்டு செம்ம இச்சின்னு. ஸோ அங்கே ஒரு பாட் பண்ணோம், மேலே பார்க்க போகலாம், யாரும் தாண்டக்கூடாது அப்படின்னு. இங்கே பாருங்க மௌசி, இன்னும் 1 கிலோமீட்டர் கூட வரல, அதான் 400 மீட்டரு. மௌசிலாம் இருக்குது. Steady abang Adi. Steady. Steady ya. Steady. Oh abang no steady ya. Steady. ஸோ இப்போ வந்து 700 மீட்டர் கிட்ட வந்துட்டோம். பாருங்க கைஸ், மேலே போகுது. ஓகே steady. Ada barang jatuh. இங்கே இருந்து இப்படி போகணும்.
நம்ம pondok Kandis வந்துட்டோம். Wah, pondok pertama. Woo. Baru pondok. Baru pondok. Nah. Pondok. Woo. Laju lah. Memang biasa kalau kita ni memang kita laju. Tapi kita akan Pondok Kandis. தாண்டி டோனா 1 km mark அங்கே இருக்கும் 1 km mark அங்கே ஓகே போகணும் குச்சியை கையில் தூக்கிட்டு போவோம் துப்பாக்கி தாவமாக எடுத்து பையன்லாம் பசியில் இருக்கோம் குச்சி தூக்கிட்டு போவோம் udah ubah lagi கிளம்புறோம் ஹனி உண்மையா செம்ம ஹனி நம்ம போவோம் பாருங்க இவ்வளோ அழகா இருக்குண்ணே Oh, ya, ya. Silakan. Dah bikin montok. Montok. ஒரே பனிமூட்டமா இருக்கு பாருங்க. இன்னும் 4 km தான். கண்டிப்பாக முடிச்சிடுவோம். வந்தாச்சு pondok low 2 low V andala Oh, 2.3 only. Only. 3 lah, first and third stop. pondok Wait, it's not 3. No, I still don't have my food yet. Another 1.7. Okay. this one pondok low 2 or low V Low V. low V ya 5 km sampai ya. Mantap. Oh. Mantap ya. Oh, cantik. 3 km. David Sampang அங்கே உட்காந்துருக்காங்க வருவான் 100 km பச்சா ரெக்கார்ட் MMTF MMTFல 100 km பச்சா ரெக்கார்ட் வராரு பின்னால டேவிட் சிம்பா பொத்தெல்லாம் செம்ம பலசாலியாக இருக்காங்க
Steady bang. Orang-orang kuat. Ada yang mau pancing kah? Legat. Ada satu kawan lagi di belakang dia angkat 50 kg. Boleh Dewi, boleh. Mau menghimpun orang tersebut. Boleh, betul. Okey. Untuk mempening. You guys okay with that, right? I'm just gonna touch you guys. You guys have the same. Guys. அவ்வளோ ஜாமான் அவன் கையில் 50 கேமா 50 கிலோ நம்ம இப்போ untuk mempening வந்துட்டோம் கொஞ்சம் சாப்பிட்டோம் போகணும் மேலே குளிர் எடுக்குது காற்றடிக்குது Itu yang bayar atas lah. இங்கே 3.5 நான் வாட்சில் 5 கிலோமீட்டர் ஆகுது ஓகே ஹலோ ஓகே காய்ஸ் வர முடியும் போவோம் Duduk ni, tidak boleh sama-sama. கல்லுக்கெல்லாம் இருக்குது வழுக்குவான் போல அப்படி இப்படி அடிச்சு போட்டுச்சு லைனுக்கு வந்துட்டோம் காய்ஸ் வருங்க steady Layang. meriah pesta sini apa mak pakai booster lah இப்போ நம்ம லைன் வந்துட்டோம்ல நம்ம சாப்பிடுவோம் சாப்பாடு வந்து கிச்சா ஐயம் கிச்சா சாப்பிடுவோம் நம்மளை லைன் விட்டு கிளம்புறோம் நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க லைன் மேலே போகிற ட்ரெயிலு இது முடிஞ்சு வெலோசா அப்புறம் பக்கா ஓ வாங்க மணி வந்து 52 maybe dalam 2.5 sampai lah 2.5 sampai boom ஒரே பனிமூட்டமாக இருக்கு ரொம்ப இப்படி சூப்பராக இருக்கா மாமா ஓகே steady
சரியான மழையாக இருக்குது. முண்டோ விலோசா Hampur sikit sebab hujan. Vilosa macam mana? Semangat lagi. Okay, mana? Yeah. How do you feel? Good. Sleepy. மலை கேக் வந்தோம், மலையில் வரோம். ஆனால் ஓகேலா, இட்ஸ் அ குட் ட்ரைனிங். ஓகே, இன்னும் 1 கேம் தான் இருக்குது. இப்போ தான் வில்லோசா கேம் முடித்தோம். பொண்டோ இன்னும் 1 கேம் பக்கா. அதுக்கப்புறம் நம்ம லாபாரத்தை வந்துடுவோம். ஓகே வாங்க, மலையாக இருக்குது, செம்ம மலை. ஓகே போவோம். அப்புறம் கேம் 5 3000 மீட்டர் இங்கே இருக்கோம். லாபாரத்தை இங்கே இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவோம் கண்டிப்பாக. மீட்டு தான் லாபாராத்தாக்கு சரியான மழை காய். போயிடுவோம் போவோம். மேலே தெரிய ஆரம்பிச்சிச்சு. லாயாங்லேருந்து காய்ஸ் லாபாராத்தாக்கு 2 km தான். ஆனால் ஹைக்கு சத்தியமாக சொல்கிறேன், இபிசி மாதிரி இருக்குது கொஞ்சம். எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் 100 மீட்டர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், போயிடுவோம். காய்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வானாலாபாரத்தை வந்துட்டோம் காய்ஸ். செம்ம மலை பாருங்கள், நீங்களே பாருங்கள், செம்ம மலை. குளிர் தாங்க முடியல. நம்ம போட்டு வேறு இன்னும் ஜாமான் எடுத்துகிட்டு வரல. இதான் ரூம்பு பாருங்க, செம்ம தப்பே ஆகிட்டோம், உண்மையாக தப்பை. நல்ல வேலை நம்ம போயிட்டு இது எடுத்து வந்துருக்கோம், கொஞ்சம் ஜாமான் எக்ஸ்ட்ரா சட்டை எல்லாம் எடுத்து வந்திருக்கோம். ஓகே, ஸோ கொஞ்சம் மாற்றிட்டு எல்லாம் பேசுகிறேன் கைஸ். செம்ம குளிராக இருக்குது. நம்ம சட்டைலாம் மாற்றியாச்சு. சட்டைலாம் மாற்றிட்டு 4:30க்கு டின்னர் போடுவாங்க. டின்னரு சாப்பிட்டு அப்புறம் தூங்கணும். இன்றைக்கி நினைக்கிறேன் சன்செட் இருந்தால் சன்செட் போய் பார்ப்போம், சன்செட் இல்லைன்னா நம்ம தூங்கணும். ஏன்னா விடிங்காத்தால் 2 மணிக்கெலாம் சம்மிட் போகிறோம். ஓகே, நம்ம கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு, ஒரு தலைவலி இந்த மாதிரி ஒன்றும் இல்லை. ஓகே போவோம். உருசாக இருக்குண்ணே. ரொம்ப பெருசு காய்ஸ். Hello. Oh, nasi putih, Maggi, spaghetti, kambing, ayam. Sedap Ya, memang sedap Pak. Ini orang masak deh.
Siapa masak? Nama apa? Kelvin. Kelvin kan? Kelvin single lah? Single. Siapa? Guys, oh my god. Just now was raining. முட்டை இப்படி இப்படி இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் வந்து. சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? உண்மைதான். உண்மை. அவன் இன்னும் apa kabar? Woi. Kita dekat kafe Panah Baru lepas makan ni. Oh guys, today is day 4. So day 4 இன்னைக்கு வந்து summit attack. Summit attackல வந்து நம்ம வந்து 1 o'clock எழுந்தோம். 1:30 இப்போ கெஃபேக்கு போய் 2 o'clock breakfast ஃபுல்லாக சப்பு போடுவாங்க. ஸோ சப்பு சாப்பிட்டு திருப்பியும் ஹாஸ்டல் போயிட்டு கைட் வருவாங்க, ப்ரீஃபிங் கொடுப்பாங்க. 2:30 ஏற ஆரம்பிச்சிடும். வாங்க நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். லெட்ஸ் கோ. சப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Everyone's get ready to attack summit attack today. Let's go for summit attack. Thank guys. Contact camera orange இன்னொன்று இருக்குது, காஃபிலாம் இருக்குது. சாப்பிட வேண்டியதான், வாங்க சாப்பிடுவோம். நம்ம மீஹோன், மேகி, ஹாட் டாக், காஃபி இது தவிர்த்து என்ன வேணும்? சாப்பிட்டு சம்மிட் அட்டாக் பண்ணுவோம். இன்னைக்கு பண்ணுறோம். Dan ya Sujana akan jalan di depan, kamu ikut pace dia. Sebab pace dia akan buat kita punya timing tidak lembat dan tidak terlampau cepat sampai di puncak. Kalau kita sampai di puncak sebelum jam 5 atau sekitar jam 5 kita akan kesejukan. இப்போதான் 600 மீட்டரு. சாயிட்டே வரல, மஜாயமாக இருக்குது வேறு. ஓமோ தூரம் வந்துட்டோம். போகணும். ஆளுங்க ஏறிட்டு இருக்காங்க. போ சரி கிட்ட வந்துட்டோம். சரியா guys, successful வந்துட்டோம். Kita dah sampai successfully. Sama mala guys, sama mala. Ini பண்ண முடியல, ஒரு வியூவும் இல்லை. Actually means பாருங்க, செம்ம மலை சரியான குளிர் வேறு. குளிர் செம்ம குளிர். நான் saya போயிட்டு பேசுகிறேன். சரியான குளிர். இந்த பாருங்க, ஆயத்தர்ஜுனையும் வந்துருச்சு. ஆயத்தர்ஜுனோ நம்ம மலை. நம்ம இப்போ தான் சாயத் கிட்ட வரப்போகிறோம். போம், இவ்வளோதான் லக்கு. சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து உண்மையாக வியூ இருக்குமா?
கால் புதுசாக இருக்குது. இதுக்கு லக் இல்லை இந்த வாட்டி. இன்னொரு வாட்டி ஏறணும் போல். ஓகே இது வரேன் காய்ஸ். மழைனால ஒன்றும் தெரியல. ஆளுங்களாம் இறங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டிஸப்பாயிண்டடாக இருக்குது. என்ன பண்ணுறது? இங்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குமா. என்ன பண்ணுறது? லக் இல்லை. லபாரத்தாவுக்கு வந்துட்டோம். இதோட இறங்கணும். செம்ம செஜோ கைஸ், செம்ம செஜோ. பசியாக இருக்கு. அதோட கீழே போயிட வேண்டாம். நிற்க முடியல. போயிடுவோம். நம்ம வந்துட்டோம். திம்போ 1 கேட் முடிச்சிட்டோம். இதோட பலே தான் கேக்கே. இது பாருங்க கைஸ், இந்த கடைசி கட்டம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இறங்கும் போது நல்லா இருந்துச்சு, ஏறும் போது மூச்சே வாங்கிருச்சு. வெல்கம் பேக். Selamat datang. You are successful climber. ரொம்ப பொண்ணாட்டாக இருக்குது. இன்னும் சில ஹைக்கர்ஸ் இன்னும் வரல. அவங்களாம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்புறம் தான் வேனில் போய் ஏற முடியும். வேனில் போய் ஏறிட்டு அப்புறம் தான் லாட்ஜுக்கு போக முடியும். லாட்ஜுக்கு போயிட்டு குளிக்கணும் கைஸ். 2 நாள் ஆச்சு குளிக்கணும். குளிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு டின்னர் இருக்குது நீங்கள் ராத்திரி. உங்களை நான் டின்னரில் மீட் பண்ணுறேன். We conquered Gunung Kinabalu. Hey guys, okay apa yang ready? Fresh ya? Oh ngantuk. Mana? Sejuk? Oh, sejuk lagi. ஓகே கைஸ், இப்போ வந்து சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். அதே லாட்ஜ் தான், வேறு எந்த லாட்ஜ் இல்லை, அதே லாட்ஜ் தான். இப்போ வந்து டின்னரு. ஸோ நம்ம திம்போ 1 கேட்லேருந்து வந்து கொஞ்சம் ஒரு 3 hours ஆயிடுச்சு போல். குளிச்சாச்சு, ஃப்ரெஷ்ஷாக ஆச்சு. செம்ம பண்ணாட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு நான் தூங்க போகிறேன். மார்னிங் காய்ஸ். ஸோ இன்றைக்கி காலையில் எழுந்துச்சி 7 o'clock வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். தென் 8:30க்கு வந்து நம்ம கிளம்பி கோத்தா கினாபாலுக்கு போயிடுவோம். கோத்தா கினாபாலு போயிட்டு சில இடங்கள்லாம் வந்து பசா ஃபிலிப்பீனு, பசா சின்சோரான் அதுக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அந்த இடத்துக்குலாம் நம்ம போயாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட என்ன கதை ஷேர் பண்ண போகிறேன்னா, நேற்று புஞ்சால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று புஞ்சால சரியான மழை. ஸோ நேற்று 2:30க்கு வந்து நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். 2:30க்கு ஏற ஆரம்பிச்சிட்டோன்னே என்ன நடந்துச்சுன்னா, சாயட் வரைக்கும் அந்த ஸ்காய் வந்து உண்மையான பூலான் மின்தாங்கலாம் அவ்வளோ திறாங்க இருந்துச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அப்போ சாயட் போயிட்டோன்னே, செக்இன் பண்ணிட்டோன்னே, சாயட்டுக்கு அப்புறம் ஒரு 7.5 கிலோமீட்டருக்கு அப்புறம் மலை, ஒரு தூறல் மாதிரி மலை. அப்படி தூறல் மாதிரி மழை வந்தோடனே அப்பயும் கைட் வந்து சொன்னாங்க, மழை வந்து வேகமாக வர மாதிரி இருக்குது, நம்ம சீக்கிரமாக புஞ்சா போயிடுவோம் அப்படின்னு. புஞ்சா வந்து அந்த சமிட்டில் அந்த குனோங் கினாபாலுன்னு போட் எழுதியிருக்காங்களே, அதுக்கு போகிறதுக்கு வந்து இன்னொரு 300 மீட்டர் தான். மழை, பெரிய மழை, அப்படி இந்த தண்ணியை புல்லட் மாதிரி மூஞ்சில் அடிக்குது, அந்த மாதிரி மழை. ஸோ அந்த மழை வந்தோடனே ஸ்டில் புஞ்சா போயிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு சீக்கிரமாக கீழே இறங்கி, ஒரு வியூவும் இல்லை கைஸ், ஒரு வியூவும் இல்லை. சவுத் பீக்கும் சரி, அந்த பக்கத்தில் இருக்கிற சென்ட் ஜார்ஜன் பீக்கும் சரி, சுற்றி இருக்கிற பீக்ஸ் ஒன்றுமே தெரியல. அப்படி பயமாக உங்களுக்கு தெரியும் அங்கே ஒரு பீக் இருக்குது, ஆனால் அந்த பீக்கோட ஷேப் வந்து அவ்வளோயும் தெரியாது. அங்கே ஒரு பீக் இருக்குது அப்படி தான் தெரியும். ரொம்ப ஒரு கவலையாக இருந்துச்சு. பட் என்ன ஒன்று சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா, நம்ம வந்து பீக் போய் சேர்ந்துட்டோம்ல, தட்ஸ் த ஒன்லி கோல் we have achieved in this KK.
இந்த கேகேயோட நம்ம மிஷனில். அது ஒண்டி தான். ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், அம்மா இன்றைக்கி கொஞ்சம் ப்ளூவாக இருக்குது. இன்றைக்கி வந்து 4th February. ஸோ இன்றைக்கி மேபி யாரெல்லாம் புஞ்சாக் ஏறி இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு இருக்கலாம் பார்க்குறதுக்கு. ஆனால் எங்களுக்கு இல்லை. நேற்று வந்து காலையில் விடிங்காத்தால் ஆரம்பித்ததுலேருந்து புஞ்சா போகிறதுலேருந்து கீழே திம்போஹன் கேட்டு வர்ற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு வியூ இல்லை. எல்லாமே கபூஸ் அப்படியே வெள்ளையாக தான் இருந்துச்சு. ஒன்லி அந்த சமிட் மட்டும் தான் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னொன்று என்னென்னா, அந்த புஞ்சா குணம் கினாபாலுவில் இந்த மாதிரி மழை தூர்ந்தால் எல்லா டைரெக்ஷன்லேயும் தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணி வந்து அது ரொம்ப பஹாயு. ஸோ அதான் கைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். யாருக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அதான் கிடைக்கும். ஸோ எனக்கு லக்கு இல்லை. நான் மேபி ரிப்பீட் பண்ணலாம் இதை. அந்த குணம் கினாபலுவோட சீனரி பார்க்குறதுக்கே போகலாம் கைஸ். இட்ஸ் ஒர்த். பிகாஸ் நீங்களாம் பார்த்துருக்கலாம் ஃபோட்டோவில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இந்த வாட்டி எனக்கு குணம் கினாபலுவோட 1500 வேணுமா நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். அது கூட அழகு தான். ஆனால் என்ன ஒன்று, இட்ஸ் வெரி டேஞ்சரஸ். இட்ஸ் டூ ரிஸ்கி. ஏன்னா தண்ணி யாரும் வந்து மேமாங் ஆய்க்கு பல்லு மாதிரி வேகமாக போகுது, அவ்வளோ வேகமாக போகுது. ஸோ அதான் கைட்ஸ்லாம் வந்து நீங்கள் கேட்கலாம், கைட்ஸ்லாம் வந்து ஏன் உங்களெல்லாம் ஏற விட்டாங்க, ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏன் ஏற விட்டாங்க அப்படின்னு. கைட்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, 7.5 km எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஸோ கைட்லாம் வந்து சில கைட்ஸ்லாம் என்ன வந்து வந்துட்டாங்க, 6 km இருக்கிறவங்களெல்லாம் வந்து இறக்கி விட்டாங்க. ஸோ நேற்று எங்களோட கேங் வந்து 92 பீப்புளில் வந்து மேபி லைக் 10% பீப்புள் 20% பீப்புள் சமிட் போல். ஸோ தே நெவர் கோ. மற்றவங்களாம் எல்லாம் போயிட்டாங்க. ஸோ சுற்றி எல்லாமே 1500 மாதிரி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில். அவ்வளோ பஹாயு. ஓகே கைஸ், ஸோ இதான் எக்ஸ்பீரியன்ஸ். என்ன நடந்துச்சு நேற்று புஞ்சால, அதான் இந்த கதை. ஓகே.